ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிஷஸ் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அன்பாக்சிங் வீடியோ எடுக்க முடியல, பட் ஃபிஷஸ் எல்லாமே நிறைய ஸ்டாக் வந்துருச்சு. ஸோ அதனோட அப்டேட் தான். ஸோ சண்டே மறுபடியும் ஸ்டாக் வருது. ஸோ அதுக்குள்ளே இருக்கிற ஃபிஷஸ் நிறைய சேல்ஸ் ஆயிரும். ஸோ ஏதாவது புக்கிங் பண்ணுறேன் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரோசி பர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம மோஸ்ட்லி அதிகமாக ஸ்டாக் எடுக்கல. ஸோ இந்த டைம் எடுத்திருக்கோம். ஸோ கலரேஷன் கொஞ்சம் நல்லா இருந்தங்காட்டி எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாமே ரோசி பர்ப்பு. ஸோ இதெல்லாமே பேர் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா லாட்டாக எடுத்தால் பேர் 20 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ மினிமம் ஒரு 4 பேர் அந்த மாதிரி எடுத்திங்கனாவே 20 ரூபா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. கலரேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செனகல் அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு பேர் மட்டும் புக்கிங்கில் இருக்குது. ஒரு பேர் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்க வரைக்கும் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ ஃபீமேல் ஃப்ளவரான் பார்த்தீங்கன்னா செம ஆக்டிவாக இருக்குது. ஸோ இங்கிருந்த மேல் ஃப்ளவரான் வந்து சேல் பண்ணிட்டோம். ஸோ ஃபீமேல் ஃப்ளவரான் இருக்குது. ஸோ நல்ல சைஸில் இருக்குது. யாராவது ப்ரீடிங் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்க வரைக்கும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபா தான் பீஸு. முடிஞ்ச வரைக்கும் நியர்பையில் பஸ் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ அவங்க மட்டும் வாங்க, லாங்கில் இருக்கிறவங்க வேண்டாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா டிலே ஆச்சுன்னா வேஸ்ட்டு. ஸோ இது பஸ் டிரான்ஸ்போர்ட்டில் தான் அனுப்புவோம், இல்லைன்னா லோக்கல்லே சேல் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெட்ராஸ் எல்லாமே இருக்குது. கலர் டெட்ராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பேர் 50 ரூபா வரும். ஸோ லாட்டாக எடுத்தீங்க அப்படின்னா பேர் பார்த்தீங்கன்னா 40 ரூபா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் 5 பேர் எடுத்தீங்க அப்படின்ட்டா 200 ரூபா தான் வரும். ஸோ கலரேஷன் பார்த்தீங்கன்னா எல்லோ, பிங்க், க்ரீன் 3 கலர்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. பர்பிள் 4 கலர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஜீப்ராஸ் எல்லாமே ஸ்டாக் வந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வரி வரியாக போட்டிருக்கோம். ஸோ அந்த ஜீப்ராஸ் தான். ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரே 10 ரூபா தான். ஸோ லாட்டாக எடுக்கிறவங்களுக்கு அதை விட கம்மியாக கொடுக்கலாம். பேர் 7 ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ லாட்டாக வேணால் லாட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு 5 பேர் அந்த மாதிரி வேணால் கூட 5 பேரை எடுத்துக்கோங்க. பேர் 10 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஸோ வேணா பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஷிப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ கலரேஷன் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. சைஸ் ஓரளவுக்கு நல்ல சைஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். மொத்தமாக ஒரு 200 பீஸ் ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஸோ அடுத்த பார்த்தீங்கன்னா கப்பீஸு. ஸோ கப்பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி எடுத்திருக்கோம். ஸோ மேல் மட்டும் பார்த்தீங்கன்னா செலக்டிவாக பீசஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லி மொசாக்கியில் டம்போயர். ஸோ டம்போயர் தனியாக பார்த்துருப்பீங்க. ஸோ சில்லி மொசாக்கிலேயே பார்த்தீங்கன்னா டம்போயர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக டம்போயர் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலு தனியாக இருக்குது, ஃபீமேல் தனியாக இருக்குது. ஸோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஆஃப் பிளாக் அந்த மாதிரிலாம் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ லாட்டாக எடுத்தீங்க அப்படின்ட்டா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம். ஸோ பேர் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஸோ வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி 10 பேர் புக்கிங் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு 10 பீஸ் தான் மேல் இருக்கும். ஸோ அதுவும் சீக்கிரம் சேல்ஸ் ஆயிரும். ஸோ வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக புக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா முடிஞ்சால் ஹோல்டு பண்ணி வைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எடுத்து தந்துடுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரெட்டல் கேட் ஃபிஷ்ஷு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ நல்லா ஆக்டிவாக இருக்குது. இது வேணாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இது வாங்குறப்போ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூட பிளட் வார்ம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சேர்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் லைஃப் ஃபீட் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபீட் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக இந்த மாதிரி மான்ஸ்டர் ஃபிஷ்ஷுக்குலாம் லைஃப் ஃபீட் பண்ணுங்கள். அப்போ தான் ஸோ சீக்கிரமாக க்ரோத் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. எல்லாமே சேல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான் ஃப்ரைஸ் வந்திருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 பீஸ் எடுத்திருக்கோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டைப்ஸோடு வந்திருக்கு. ஸோ ஓரளவுக்கு கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஸ் வரும். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் நல்லா வந்தாவே கலர் பார்த்தீங்கன்னா பெருசாக இருப்போம், நல்லா கலர்ஸ் வரும். ஸோ மேல்ஸும் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சைஸ் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் வரைக்குமே வந்திருக்கு. ஸோ 1.5 இன்ச் to 2 இன்ச்சஸ் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி 2-3 பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ளவரான் ஃப்ரைஸ் வேணும்னு லாட்டாக. ஸோ யாராவது தேவைப்படுச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்று டிஃப்ரெண்ட்டாக ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டிருந்த போலார் பேரட்டு. ஸோ போலார் பேரட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பீஸ் மட்டும் ஸ்டாக் எடுத்திருக்கோம். சைஸை செக் பண்ணுறதுக்காக 20 பீஸ் மட்டும் ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ போலாரும் இருக்குது, ஒயிட் போலாரும் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் 80 ரூபா வரும். 2 பேர் 150 ரூபா வரும். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ ஓரளவுக்கு நல்ல சைஸ் தான். பட் இருந்தாலும் நீங்கள் ப்ரீடிங் பண்ணோன்னா இந்த சைஸ் செட் ஆகாது. கொஞ்சம் க்ரூமிங் பண்ணி தான் ப்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே 2 பேர் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ 2 பேர் வந்து 150 ரூபா வரும், கொரியருக்கு 50 ரூபா வரும். ஸோ அது கூடவே வேறு ஏதாவது ஃபுட்டு அந்த மாதிரி ஆக்சரிஸ் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஸ்டாக் எடுத்திருக்கோம். சீக்கிரம் சேல்ஸ் ஆயிரும். ஸோ தேவைப்படுறவங்க கொஞ்சம் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் கூட மிக்ஸ் பண்ணுற மாதிரி மாஃப்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ மாஃப் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேங்காகவும் உள்ள இல்லை ஹார்ட்வேர் கூட மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ யாருக்கா தேவைப்படுச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேர் 40 ரூபா வரும். கலரேஷன் பார்த்தீங்கன்னா எல்லோ இருக்குது, அதுக்கப்புறம் ஆரஞ்சு இருக்குது. ஸோ ப்ளூ வந்து ஒரு பீஸ் 2 பீஸ் தான் இருக்கும். ஸோ எல்லோ நிறைய கிடச்சங்காட்டி எடுத்துட்டேன். ஸோ அதிகமாக எல்லோ ஆரஞ்சு தான் கேட்பாங்க. ஸோ இந்த டைம் கிடச்சிருக்கு. வேணுங்கிறவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ஷிப்பிங் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பலூன் மாலிஸ் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. ஒயிட் கோய் கார்ப் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஒயிட் கோய் பார்த்தீங்கன்னா பேரே 30 ரூபா வரும். ஸோ அதுலேயே 2 பேர் எடுத்திங்கன்னா 50 ரூபா வரும். பலூன் மாலி அதே மாதிரி தான் சேம், பேர் 25 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஸோ அது வேணாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே காட்டிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாலிஸ் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. பேரே 20 ரூபா தான். ஸோ லாட்டாக எடுத்திங்கன்னா அதாவது ஒரு 10 பேர் அந்த மாதிரி எடுத்திங்கனாலும் ஷிப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ லாட்டாக அதை விட லாட்டாக வேணும் எனக்கு ஒரு 30 பேர் 40 பேர் வேணும்னா ஸோ முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி தரேன். ஸோ நல்ல ப்ரீடிங் சைஸில் இருக்கும்.
ஸோ முடிஞ்சால் ஜம்போ மாலி எடுப்போம். ஸோ அதில் கூட நான் உங்களுக்கு எடுத்து தரேன். ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் 5 ரூபா, அதை விட கம்மியாகவே பண்ணித்தரேன். ஸோ அதுக்கப்புறம் ஷார்க் இருக்குது. ஸோ இது ஷாப்புக்கு யாராவது வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ ஷிப்பிங் இல்லை ஷார்க்கு. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாமே கோல்டு. ஸோ கோல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரே 15 ரூபா தான். ஸோ யாருக்காவது தேவைப்படுச்சு அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எஸ்கே கோல்டு இருக்குது. இதெல்லாம் பேர் 30 ரூபா. ஸோ கொய்கர் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாமே பேர் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான். ஸோ நல்ல சைஸஸில் இருக்குது. ஸோ இதுலேயே ஒரு ஆஃபர் 4 பேர் எடுத்திங்கன்னா 100 ரூபா தான் வரும். ஸோ சைஸஸ் நல்ல சைஸு எல்லாமே 3 inches to 4 inches அந்த மாதிரி இருக்குது. ஸோ 4 பேர் எடுத்திங்கன்னா 100 ரூபா வரும். ஸோ இது 4 பேர் எடுத்தால் 100 ரூபா வரும். ஸோ இதெல்லாம் லாட்டாக எடுக்கிறவங்களுக்கு, அதாவது மொத்தமாக அப்படியே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஸோ மொத்தமாக பேரே 10 ரூபா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வேணாலும் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் லாட்டாக எடுத்திங்கன்னா கம்மியாகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாலும் அவங்களுக்கு சேர்த்து எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே காட்டிட்டேன். ஸோ பிளட் வார்ம்ஸ் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. ஆனால் இந்த வீடியோ வந்து மண்டே ஷிப்பிங் பண்ணுறக்குள்ள பிளட் வார்ம்ஸ் எல்லாமே சேல் ஆயிரும். ஸோ அதனால் பிளட் வார்ம்ஸ் ஆர்டர் கொடுக்க வேணாம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வேணால் பிளட் வார்ம்ஸ் எடுத்துறேன். ஸோ மற்ற விஷயம் ஏதாவது தேவைப்படுச்சு அப்படின்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணி வச்சுருங்க. மண்டே எல்லாத்துக்குமே ஷிப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது புக் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.